ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஒரு மீஷோ ஹேண்ட்பேக் அன்பாக்சிங் ஹால் தான் பார்க்க போகிறீங்க. நான் அன்பாக்சிங் பண்ணிவிட்டேன். வந்த உடனே ஆர்வத்தில் அதே தான் வந்துச்சா மாறிடுச்சான்னு பார்க்கறதுக்கு உடனே நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 328 சம்திங் 328 தான். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதுனால எனக்கு வந்துட்டு இதுக்கு எல்லாம் லெஸ்ஸாகி 298 தான் வந்துச்சு. அது இல்லாமல் இதுக்கு சூப்பர் காயின்ஸ் வேறு உங்களுக்கு கிடைக்கும் இந்த ப்ராடக்ட்டுக்கு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, பிளாக் ப்ரௌன் எல்லாம் இருக்குது. ஸோ எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சது, பர்டிகுலராக ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பார்த்திங்கன்னா நல்ல பிக் சைஸுங்க. எனக்கு தற்போதைக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் பேக் வேணுங்கிறதுக்காக தான். நம்ம ஷாப்லலாம் போனோன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் ரேட்டு, பட் இது வந்து கம்மியாக இருந்துச்சு. ப்ரைஸ் குவாலிட்டி கூட ரொம்ப நல்லாயிருக்கு. துணி மெட்டீரியல் மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாக ஒரே ஒரு ஜிப் இருக்குது, குட்டி. இங்கே பைசாலாம் போடுற மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் மெயினாக ஒரே ஒரு ஜிப்பு தான். அப்புறம் இந்த பக்கம் ஒன்று இருக்குது, ஆனால் நிறைய திங்ஸ் போட்டுக்கலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதோட கோடு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.